வரவேற்பு உரையை நிகழ்த்துவதற்காக 512வது வினதிலக அவர்களை நாம் அன்போடு අලයිකින්ට්‍රෝ. ගේ සුරතෙන් මෙම සුබ මොහොතේදී සිදු කිරීමට සියලු කටයුතු සූදානම් කොට ඇත. ආරක්ෂක සේන ආඥාපතිතුමාගේ මග අපගේ ආරාධනයෙන් මෙම ස්ථානයට වැඩම කර සිටින සර්ව ආගමික පූජකතුමන්ලාගේ අවසරයි කර්මා සියලු නිලධාරීවරුගේ සිසු විලේ සම්භාවනීය අනුත්තරී මා ආදරණීය පාසල් ගෞරවණීය ගුණාවුඩ මාර්ගය யாபனைய ஆரட்சிக சேனா ஆඥாபதிතුමාගේ அந்த வகையில் இன்றைய இந்த தினத்திலே எங்களோடு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மத குருமார்கள் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா යාමඩම සංවිධායක මණ්ඩලයට ආරාධනා කරමි. ස්තුතියි. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அவர்கள் பல நிகழ்வுகளோ கௌரவ அமைச்சர் நர்லாஸ் தேவானந்தா அவர்களுக்கும் ஆசி வழங்கி இன்றைய இந்த நிகழ்வானது ஜாழ் மாவட்ட கட்டள தளபதி ஜெனரல் உதயபெர்ரா அவர்களது தலைமையில் அவர்களது ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த கால்நடைகளை, பசுமாடுகளை, ஆடுகளை எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய மக்களில் தேவையானவர்களை பயனாளிகளாக தெரிவு செய்து அவர்களுக்கு வழங்குகின்ற இந்த நிகழ்வாகும். அந்த வகையில் இவ்வாறான நிகழ்வை ஏற்படுத்திய கட்டள தளபதி ஜெனரல் உதயபெர்ரா அவர்களுக்கு என்னுடைய மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவும் அவர்கள் இதை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களது பிறந்த தினத்தில் ஒரு நல்லெண்ண நோக்கமாக கொண்டு இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். කවියෙන් සහ එළුවන් වාර්ජනීය අවස්ථාව එම අවස්ථාවට එක්වීම සඳහා ප්‍රධාන ආරාධිත අමුත්‍රන් සහ සිසු ආරාධිත අමුත්‍රන්